நம்ம துணியெல்லாம் வாஷிங் மெஷின்ல போட்டு ஆன் பண்ணா என்னமோ குத்துப்பாட்டு போட்ட மாதிரி பயங்கரமா ஆடும். இப்படி குத்தாட்டம் போடுறவங்க வாஷிங் மெஷினை ஒரே இடத்துல கண்ட்ரோல் பண்ற ப்ராடக்ட் தான் இந்த ஆன்டி வைப்ரேஷன் கப்ஸ். வீடியோல காட்டுற மாதிரி ஜஸ்ட் மெஷினோட 4 கார்னர்ஸ்லயும் இப்படி வச்சா போதும், நல்லா ஸ்ட்ராங்கா ஆடாம நிக்கும். இது ரப்பர்ல பண்ண ப்ராடக்ட், ஸோ ரொம்ப grip இருக்கும், அவ்வளோ ஈஸியா டேமேஜ் ஆகாது. ஒரு பேக்ல 4 பீசஸ் இருக்கும், வெறும் 99 rupees மட்டும் தான். இந்த ப்ராடக்ட்டை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்ல ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோல சந்திப்போமா?